Good afternoon, students. So last class we have seen with the porosity and permeability under the testing of refractories. So now let's look on with the remaining testing properties. So the first one for today is dimensional stability. So dimensional stability, that word itself will tell the meaning for you. So evlo stable a irukku related to its physical thing and also both internally. So mainly the changes in its shape, structure, other than dimension. It is a measure of the ability of a refractory material to resist any change in the volume during the working conditions. So, nama refractory vandu enga nama use pandrom, adukku heat apply pandrom illa vera edhavadhu loading apply pandrom appadinaala, it should not change in its dimension. So, andha ability check pandrathu dhaan indha test. Dimensional changes could be reversible or irreversible. So reversible, இப்ப நம்ம ஹீட் பண்றப்போ, இப்ப நம்ம வீட்லயே ஒரு பாத்திரத்துல தண்ணி சூடு பண்றோம்னா அது எக்ஸ்பேண்ட் ஆகும், பட் மறுபடியும் when it is coming back to room temperature, it will come to the normal dimension. So அதே இதுதான். So நம்ம அந்த ஹீட்டிங் பண்றோம் அப்படின்னாக்க ரிஃப்ராக்டரி அந்த ஃபர்னஸ் உள்ள வரப்போ when the heat is going to be supplied, லைட்டா அது எக்ஸ்பேண்ட் ஆன மாதிரி ஆனாலும் இட் ஷுட் கம் பேக். ஸோ தட் இஸ் த ரிவர்சிபிள். சில கேசஸ்ல இட் கேன் கோ பியாண்ட் த லிமிட் அண்ட் இட் வில் பி an irreversible condition. So that irreversible or the permanent changes may be due to the contraction or the expansion of the brick material. So அப்படிங்கறப்ப there might be the phase transformations also occurring during this heating and cooling. So phase transformation inside, for example, they have given two examples for this transformations for the irreversible changes. So first condition, example for shrinkage, amorphous magnesite irukravanga when you are going to heat it will convert into a crystalline periclase. So all these are structures like expansion la paathonaaka when you are going to apply some load and when you are going to heat for around 870 degrees Celsius, the crystalline quartz will be converted into tridymite, and once again heating for around 1470 and applying load, tridymite will be converted into cristobalite. In the quartz, cristobalite, tridymite, idella enna nu paathanaaka all these are forms of quartz eda, but they are of different isomeric forms. So you would have seen and the allotropy ingaradha paathirupinga illaya, allotropy na ion e vande will be existing in different conditions, BCC ion irupanga, FCC ion irupanga, and then it will be in the pure form and then the delta form. So adalla and the allotropy ingiradana, they are at different temperatures the same ion is going to exist in different ways. So quartz oda different allotropic forms na tridymite, cristobalite, adey maari da magnesite on it's going to be a periclase. So this is a simple phase diagram to show how the quartz, cristobalite, tridymite, quartz e paathona alpha quartz irukku, beta quartz irukku, at different temperatures and at different loading pressures eppadi avanga act aarangaangiradhu. So greater than 1600 porum appadina liquid form la irukanga, between this 500 to this inga around or 1950 or 1000 paathanaaka they are like beta quartz, and innum and the 950 la 1400 and the range paathona tridymite irukanga, adukku mela paathona it's going into the cristobalite. So this is a simple form to show that they will exist even in the irreversible situations. So நாம என்னதான் அந்த ஹீட்டோ லோடோ கொடுத்தாலும் இட் சுட் பி ஸ்டேபிள் டைமென்ஷனலி, பட் மேக்சிமம் அந்த லிமிட்டை தாண்டுது, ரொம்ப ஹை டெம்பரேச்சர் போகுதுனாக்கா தே வில் கோ பியாண்ட் த லிமிட், ஸோ சேஞ்சஸ் கண்டிப்பா நடக்கும். ஸோ அப்படியும் இருக்கு இப்படியும் இருக்கு. த நெக்ஸ்ட் ஒன் இஸ் த ப்ராப்பர்ட்டி ஃபார் தெர்மல் ஸ்பெல்லிங். ஸோ த ப்ராசஸ் ஆஃப் பீலிங் ஆஃப் த ரிஃப்ராக்டரி மெட்டீரியல், பீலிங்னா இந்த தோலை உரிக்கிறது, வாழைப்பழத்துல தோலை தான் பீலுன்னு. ஸோ வென் கோயிங் டு ரிமூவ் த ஸ்கின் இட் இஸ் கால்ட் அஸ் அ பீலிங். ஸோ அதே மாதிரி இந்த ரிஃப்ராக்டரி மெட்டீரியல்ல அந்த லேயர், அவுட்டர் லேயர் வந்து நமக்கு அப்படியே ரிமூவ் ஆகும்.
under the influence of the high temperature. So that is called as a thermal spanning. So idu edanal nadakkudana, it is due to uneven expansion and contraction of the refractory material. So mainly because of that high heat temperature. So this is seeping of the molten slag through a crack. So namakku or crack form a irukku idla. So this is a refractory material. So in the crack nala neenga ulla illama it's being poured out. So what are the effects of thermal spanning? Slag inga paathana slag is being penetrated, corrosion nadakkum, abrasion nadakkum. Abrasion is somewhat related to wear, அந்த உராய்வுனால வர்றது. சோ எப்படி எல்லாம் நம்ம இந்த தெர்மல் ஸ்பெல்லிங்க ரெடியூஸ் பண்ணலாம், ஹவு இட் கேன் பி ரெடியூஸ்ட், யூசிங் த மெட்டீரியல்ஸ் வித் லோ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ்பான்ஷன் அண்ட் அவாய்டிங் சடன் டெம்பரேச்சர் ஃபிளக்சுவேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், அடிஷன் ஆஃப் அலுமினா இன் ஸ்மால் குவான்டிட்டிஸ் வில் டிக்ரீஸ் த எக்ஸ்பான்ஷன் டு அ லார்ஜ் எக்ஸ்டென்ட். ஸோ ஒன்னா அந்த தெர்மல் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ்பான்ஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஹீட் பண்ணாலும் ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆறதோ கான்ட்ராக்ட் ஆறதோ இல்லாம கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் நம்ம செலக்ட் பண்ணலாம். இல்லைன்னா திடீர்னு டெம்பரேச்சர் ரொம்ப வேகமா இன்க்ரீஸ் பண்றதோ, இல்லைன்னா சடனா டெம்பரேச்சரை கம்மி பண்ணி கூல் பண்றதோ, இதெல்லாம் நிறுத்தினாலே நமக்கு இந்த ஸ்பேலிங் கம்மி பண்ணிடலாம். ஸோ இதுக்கு சம் கேசஸ்ல யூ கேன் ஆட் சம் அமௌண்ட் ஆஃப் அலுமினா, ஸோ தட் திஸ் தெர்மல் ஸ்பேலிங் கேன் பி ரெடியூஸ்ட். அண்ட் யூசிங் ஹை போரோசிட்டி பிரிக்ஸ். ஸோ ஹை போரோசிட்டி பிரிக்ஸ்ன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா, ஸோ போரோசிட்டி கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா இந்த டெம்பரேச்சர் அதிகமானாலும் த்ரூ தட் போர்ஸ் தே வில் ட்ரை டு பி லைக் அ ஸ்டேபிள் ஒன். இதே போர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குன்னாக்கா தே வில் ட்ரை டு மேக் அ கிராக். ஸோ இனிஷியலா கிராக் ஃபார்ம் பண்ணி சீக்கிரம் உடையறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இதே போரோசிட்டி அதிகமா இருந்தா ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிட்டு தட் ஸ்பேலிங் கேன் பி ஸ்டாப். யூசிங் குட் தெர்மல் கண்டக்டிவிட்டி பிரிக்ஸ். ஸோ அதே மாதிரி கண்டக்டிவிட்டி அந்த ஹீட்டை வந்து வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னாக்கா அப்பயும் நமக்கு ஸ்பேலிங் ரெடியூஸ் பண்ணிடலாம். ஓவர் ஃபயரிங் த ரிஃப்ராக்டரி பிரிக்ஸ் அட் ஹை டெம்பரேச்சர். ஸோ யூஆர் கோயிங் டு ஃபயர், இந்த ஃபயரிங் அப்படிங்கிறது என்னன்னா லைக் யூ வில் பி ட்ரைங் இட் இன் அந்த மாய்ஸ்சர் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு கடைசியாக நம்ம அதிகமான டெம்பரேச்சர்ல சூடு பண்ணோம். ஸோ இந்த ஃபயரிங் இஸ் மெயின்லி டன் டு இம்ப்ரூவ் த டென்சிட்டி அண்ட் டு கிவ் த ஸ்ட்ரென்த். ஸோ அந்த ஃபயரிங் ப்ராசஸ் பண்ணுறப்பே நம்ம அதிகமான டெம்பரேச்சரில் பண்ணுறது. இந்த ஃபயரிங் பற்றி இன்னும் இந்த மேனுஃபேக்சர் ஆஃப் ரிஃப்ராக்டரிஸ் பார்ப்போம், அப்போ இன்னும் உங்களுக்கு கிளியராக புரியும். ஃபைனலி பை டிசைனிங் த ஃபர்னஸ் சச் தட் த ஸ்ட்ரெஸ் இஸ் ஏலினியேட்டட், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு லீனியராக இருந்துட்டு அண்ட் நமக்கு எந்த ப்ராப்ளமும் சீக்கிரம் வராத மாதிரி நம்ம பார்த்துக்கிறது. ஸோ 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 தட் த ஸ்ட்ரெஸ் இஸ் யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் அண்ட் இட்ஸ் நாட் கோயிங் டு ஆக்ட் ஆன் எனி சிங்கிள் ஏரியா. The next property is chemical activity. A good refractory must be chemically inert. Acidic refractories are affected by basic slag, basic are affected by acidic slag, and neutral are not affected by both acids and bases. இதெல்லாம் நம்ம முன்னே பார்த்ததுதான். Porosity will increase the chemical activity. இப்போ ஸ்பேலிங்க்கு ஹை போரஸ் மெட்டீரியல் எடுத்துக்கணும், ஆனா ரொம்ப அதிகமான போர்ஸ் இருந்தால் என்னாகும், நம்ம ஆசிட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஆர் எனி திங் எனி சொல்யூஷன் ஆர் வாட் எவர் இட் இஸ் அந்த போர்ஸில் உள்ளே போய் தே ட்ரை டு கோ அண்ட் அக்யூமுலேட் ஓவர் தட். ஸோ அசிடிக் வந்து பேசிக்னால் அஃபெக்ட் ஆனால் பேசிக் அசிடிக்னால் இட்ஸ் கெட்டிங் அ ப்ராப்ளம் அண்ட் பிகாஸ் ஆஃப் த போர்ஸ் தஸ் கோயிங் டு பி த கெமிக்கல் ஆக்டிவிட்டீஸ். ஸோ எல்லாத்தையும் பார்த்து பேலன்ஸ்டாக தான் யூ ஷுட் செலக்ட் அ ரிஃப்ராக்டரி அண்ட் யூ ஹேவ் டு மேனுஃபேக்சர் இட். Application of a refractory as a lining material in furnace. So this is a furnace and we'll be having the inner lining. Usually furnace oven alla lining will be made of refractory ingara solirken na mattadalla parts of the refractory. So you are having the top cap and this is the structural component and this is actually இந்த ஸ்பவுட்ங்கிறது இந்த டீயோட கெட்டில் அந்த த மவுத் வேர் யூ ஆர் கோயிங் டு போர் இட் அதை நான் சொல்லியிருக்கேன். அண்ட் திஸ் இஸ் த ஒர்க்கிங் லைனிங், இதுதான் மெயின் ரிஃப்ராக்டரி லைனிங் இருக்கும். அண்ட் ஆல் தீஸ் ஆர் அந்த வில் பி ஹேவிங் சம் ஃபிக்ஸ்சர்ஸ் நட்ஸ் அதெல்லாம் இருக்கும். நவ் கம்மிங் இன் டு த மெயின் பார்ட், இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். How will you manufacture the
refractory bricks. So first I'll show this overall flow chart. The main steps under the manufacture of the refractory bricks are crushing, grinding, screening, mixing, molding, drying, then finally you will be doing the firing. So these are the main steps under the manufacture of refractory bricks. So once again I'll repeat the headings, then we'll go into each one. Crushing, grinding, screening, mixing, molding, drying, firing. So crushing ங்கறது ஏற்கனவே பார்த்திருக்கோம். You are going to crush it. Crush it னா something பெருசா இருக்கறோம் சின்னதா மாத்த போறோம். So to crush the large lump of the raw material, lump னா நல்ல நிறைய குவாண்டிட்டி. It is large is a bigger one, lump னா நிறைய இருக்கு. The large lumps of the raw materials to the size of around 25 mm. So அதுதான் crushing. So in the crushing 25 mm வரைக்கும் நம்ம சின்னதா crush பண்றதுக்கு we'll be making use of the hammer mills or some machine crushing. The crushers பார்த்திருக்கோம் இல்லையா, jaw crushers, blade crushers, dodge, all those. You can use anything. Then we are going to go in for the grinding. So grinding ல வந்து இன்னும் நம்ம சைஸ் சின்னதாக்க போறோம். So the 25 mm இருக்கிறவங்கள 200 mesh size வரைக்கும் you are going to reduce the size. Then you are going to do the screening. இதெல்லாம் நாம ஏற்கனவே படிச்சதுதான். ஸ்கிரீனிங்ங்கிறது சம்திங் லைக் ஜல்லடிக்கிறது. And we have entire screening ஃபுல்லாவே ஒரு யூனிட்ல பார்த்தாச்சு in unit 2. So aim of the screening is to remove the impurities from the raw materials. So you can make use of any settling tanks or magnetic separation method or any chemical methods like froth flotation, whatever it may be. Then we are going to do the mixing. Mixing na enna namakku edellam theviyo adellathiyum eduthu nama mix panna porom. I mean, what are all the raw materials that is required? You are going to take everything and then you are going to mix them. So to mix the various raw materials for proper distribution in order to facilitate the molding. Then coming into the molding. So molding ங்கறது என்ன, நமக்கு தேவையான ஷேப், டைமென்ஷன் அதெல்லாம் பண்ண போறோம். ப்ராப்பர் டிஸ்ட்ரிபியூஷன்னா அந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கணும் எல்லா இடத்துக்கும். சோ தட் இஸ் வாட் தேர் மீனிங் அஸ் அ ப்ராப்பர் டிஸ்ட்ரிபியூஷன் இன் ஆர்டர் டு ஃபெசிலிட்டேட் த மோல்டிங். இப்போ நம்ம எடுத்திருக்கிற ஒரு 4-5 ரா மெட்டீரியலுக்கு அதை மிக்ஸ் பண்றப்போ ப்ராப்பரா மிக்ஸ் ஆகும் ஒன்னானு ஒரு ஒரு இடத்துல மட்டும் தேங்கி நிற்கிறோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈவனா ப்ராப்பர்ட்டிஸும் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்காது. மோல்டிங் பண்றப்பயும் அங்கங்க நமக்கு ஒரு இடத்துல மட்டும் அப்படியே சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். சோ தட்ஸ் த கேஸ். கமிங் இன் டு மோல்டிங், டு ப்ரொவைட் த ரிக்வயர்ட் ஷேப் அண்ட் த ஸ்ட்ரக்சர். சோ திஸ் கேன் பி டன் எய்தர் பை ஹேண்ட் மோல்டிங் ஆர் பை த மெஷின் மோல்டிங். அண்ட் இந்த மோல்டிங் பண்ணதுக்கு அப்புறம் யூ ஆர் கோயிங் டு டூ த டி ஏரிங். சோ டி ஏரிங்னா என்னன்னா, நம்ம மோல்டிங் பண்றப்போ நமக்கு அந்த என்விரான்மெண்டல் ஏர், தேர் ஆர் பாசிபிலிட்டிஸ் டு பி காட் இன்சைட். ஸோ உள்ள அந்த மோல்டிங் பண்றப்பே நம்ம அந்த ஷேப்பை நல்லா நம்ம ப்ரெஸ் பண்றப்போ அந்த ஏர் உள்ள போய் ஏர் பபுள்ஸ் மாதிரி அங்கங்க தேங்கி நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலி மோல்டிங்கோட மெயின் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோம்னாக்கா திஸ் ப்ளோ ஹோல்ஸ். ப்ளோ ஹோல்ஸ் இஸ் நத்திங் பட் பிகாஸ் ஆஃப் தட் ஏர் நமக்கு உள்ள அங்கங்க ஹோல்ஸ், ஒரு சின்ன சின்ன ஓப்பனிங்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்றதுக்காக தான் யூ வில் பி டூயிங் டி ஏரிங். உள்ள இருக்கிற அந்த ஏரை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு ஈவன் ஸ்ட்ரக்சரா ஃபார்ம் பண்ண போறோம். தென் வி ஆர் ஹேவிங் த ட்ரையிங், டு ரிமூவ் த மாய்ச்சர் அண்ட் த வாலட்டைல் மேட்டர். ஸோ மாய்ச்சர் கண்டிப்பா நமக்கு தேவையில்லாதது. தென் வாலட்டைல் மேட்டர், சம்மன் ஹூ வில் கெட் எவாபரேட்டட் வெரி ஈஸி. ஸோ இதுக்கு யூ கேன் மேக் யூஸ் ஆஃப் த டனல் ட்ரையர்ஸ் விச் இஸ் ஹீட்டட் பை ஸ்டீம்.
But people are trying, they are even making use of that ovens or kilns. Then the last one is the firing. So either we came across that word when we seen the property to strengthen and to stabilize the refractory. இப்போ ட்ரையிங் பார்த்தோம்னா ஜஸ்ட் மாய்ஸ்சர் ஓல்டைல் மாதிரி நமக்கு டெம்பரேச்சர் கம்மியாக இருந்தாலே போதும். பட் வேற ஃபயரிங் அந்த ஃபுல்லாக நல்லா ஹீட் பண்ணி யூ ஆர் கோயிங் டு இன்க்ரீஸ் த டென்சிட்டி அண்ட் யூ ஆர் கோயிங் டு இம்ப்ரூவ் த ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறப்போ அந்த ஃபயரிங் டெம்பரேச்சர் பார்த்தோம்னாக்கா இட் இஸ் 1480 டிகிரி செல்சியஸ் ஃபார் சூப்பர் டியூட்டி பிரிக்ஸ், 1700 ஃபார் அசிடிக் பிரிக்ஸ் அண்ட் 1870 ஃபார் பேசிக் பிரிக்ஸ். ஸோ டெம்பரேச்சர் ரிக்வயர்ட் இஸ் very high under the firing. So this is actually a very important question. What are the basic steps and how will you manufacture a good refractory? இப்போ இதை தான் பேஸாக வச்சுட்டு வி ஆர் கோயிங் டு டெல் ஹவ் ஆல் யூ ஆர் கோயிங் டு மேனுஃபேக்சர் த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரிஃப்ராக்டரி. ஸோ The raw materials are, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததே தான், ஸோ அதனால் அதை வேகமாக நான் படிச்சிடுறேன். இந்த என்டையர் திங் ஐ எக்ஸ்பிளைன்ட் ஆல்ரெடி. த ரா மெட்டீரியல்ஸ் ஆர் க்ரஷ்ட், கிரவுண்ட், ஸ்க்ரீன் அண்ட் தே ஆர் ஸ்டோர்ட் செப்பரேட்லி ஜஸ்ட் பிஃபோர் மோல்டிங். ஆல் தீஸ் ஆர் மிக்ஸ்ட் இன் அ ரிக்வயர்ட் ரேஷியோ அண்ட் தே ஆர் ப்ராசஸ்ட். த மோல்டிங் கேன் பி டன் ஐதர் பை ஹேண்ட் மோல்டிங் ஆர் மெக்கானிக்கல் மோல்டிங். ஹேண்ட் மோல்டிங் வந்து சும்மா ஆர்டினரி லோ ஸ்ட்ரென்த் பிரிக்ஸ்க்கும் லோ டென்சிட்டி பிரிக்ஸ்க்கும். மிஷின் மோல்டிங் இஸ் பீங் டன் ஃபார் ஹை டென்சிட்டி அண்ட் ஹை ஸ்ட்ரென்த் பிரிக்ஸ். இப்போ மெக்கானிக்கல் மோல்டிங்னாலும் ஒன்று தான், மெஷின் மோல்டிங்னாலும் ஒன்று தான். மெக்கானிக்கல்னாவே ஆர் கோயிங் டு மேக் யூஸ் ஆஃப் சம் மெஷின். டி ஏரிங் இஸ் வெரி எசென்ஷியல் ஃபார் ஹேண்ட் ப்ரெஸ்ட் ரிஃப்ராக்டரி. ஸோ கையில் ப்ரெஸ் பண்ணுறோம்னா கண்டிப்பாக உள்ளே வந்து நமக்கு ஏர் அங்கே ஆக்கியபை ஆகிருக்கும். ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு டி ஏரிங் இஸ் அ வெரி மேண்டேட்ரி ஒன் ஃபார் த ஹேண்ட் ப்ராசஸ் பிரிக்ஸ். தென் த டி ஏரிங் மெத்தட்ஸ், ஒன் இஸ் அ வேக்கம் மெத்தட் which you are going to suck out the air through the pores and then you are going to do the double pressing. So pressing e innum nalla nama heavy a press pannite irundhana ulla irukra air will be broken and I mean air bubble maari irupanga, so adanaladha broken anga. So that air bubbles or whatever it is ulla and the gaps will be left out. Then de airing will increase the density and strength. So idu pannona da namakku anga ulla irukra and the gaps ella poite density, adhaavad density na ena everything will be closely packed. So the density will be increased and also the in turn the strength will also be improved. Next, coming into the first brick, high alumina brick. So process paathona idhe da, adhe crushing panuvom, grinding, screening, mixing, then you will be molding it, then drying, firing. But enna maadhiri panna porom maina enna, what is that raw material that you are going to take? அந்த ரா மெட்டீரியல், டெம்பரேச்சர், தென் வெதர் யூ கோயிங் டு டூ தட் ஹேண்ட் மோல்டிங்கா இல்லை மிஷின் மோல்டிங்கா. மற்றபடி எவ்ரி திங் வில் பி சேம், ப்ராசஸ் இஸ் சேம். ஸோ எந்த பிரிக்கை பற்றி எழுதினாலும் அதனோட மேனுஃபேக்சரிங் பார்த்தோன்னா த என்டையர் திங் இஸ் சேம். ஒன்லி திங் யூ ஹாவ் டு கீப் இன் மைண்ட் இஸ் ஒன்ஸ் அகேன் ஐ எம் ரிப்பீட்டிங், என்ன ரா மெட்டீரியல், என்ன டெம்பரேச்சரில் பண்ணுவோம், வாட் டைப் ஆஃப் மோல்டிங் அண்ட் கிரைண்டிங்கில் என்ன சைஸ் வரைக்கும் நமக்கு தேவை. த ரிமைனிங் கான்செப்ட் இஸ் ஃபுல்லி சேம். So, just இதை நான் வேகமாக தான் படிக்க போகிறேன். கால்சைன்ட், பாக்ஸைட் அண்ட் கிளே. ஸோ அலுமினாக்கு பார்த்தோன்னா மெயின்லி யூ கோயிங் டு டேக் பாக்ஸைட் அண்ட் கிளே அண்ட் க்ரஷிங் 25 mm. தென் மெத்தட் ஹேமர் மில் ஆர் த மிஷின் க்ரஷிங். கிரைண்டிங்கில் தே ஆர் பவுடர் டு 200 மிஷின் சைஸ், ஜா க்ரஷர்ஸ் அண்ட் பால் மில்ஸ். ஸ்க்ரீனிங்கில் வந்து சேம் திங், இம்பியூரிட்டிஸ் ஆர் ரிமூவ். டிபெண்டிங் ஆன் த நேச்சர் ஆஃப் த இம்பியூரிட்டி யூ கேன் கோயின் ஃபார் செட்லிங் ஆர் மேக்னெட்டிக் செப்பரேஷன் ஆர் எனி அதர் கெமிக்கல் மெத்தட். அதுக்கப்புறம் மேலே போட்டிருக்கிற அந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூ ஆர் கோயிங் டு மிக்ஸ் இட் அண்ட் யூ ஆர் கோயிங் டு டூ இட். நவ் கம்மிங் இன் டு த மோல்டிங், த பிளாஸ்டிக் ஸ்லரி. பிளாஸ்டிக் ஸ்லரின்னா என்ன, இட்ஸ் லைக் அ ஃப்ளெக்சிபிளாக போர் பண்ணுற மாதிரி இருக்கிற ஸ்லரியை, இட்ஸ் நாட் ஃபுல்லி சாலிட். ஸோ மெல்ட் வாட் டு சே, அந்த மோல்டன் மெட்டல் எப்படி கொஞ்சம் நமக்கு செமி சாலிடாக இருப்பாங்க அந்த மாதிரி, ஸ்போர்ட் இன் டு த மோல்டு. மோல்டுனா உங்களுக்கு என்ன சொல்கிறது, அச்சு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஜுவல், ஒரு ஆர்னமெண்ட் பண்ணோம்னாவே அந்த ஷேப்பை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அந்த ஷேப்பில் தான் நமக்கு தே வில் பி போரிங் த கோல்டு, மோல்டன் கோல்டை உள்ளே போர் பண்ணுவாங்க. ஸோ அந்த அச்சு, தட் இஸ் த மோல்ட். வேற எங்கே உங்களுக்கு சொல்லலாம், ஓகே ஸ்வீட் செய்கிறது கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இஃப் யூ வாண்ட் டு
மேக் ஸ்வீட் இன் லார்ஜ் குவான்டிட்டி. இப்போ வீட்லயே அம்மா ஸ்வீட்ஸ் இருப்போம், ஒரு பிளேட் எடுத்துட்டு அந்த பிளேட்ல தான் ஃபர்ஸ்ட் அதை ஊத்துவாங்க. அதுக்கப்புறம் அது செட் ஆனதுக்கு அப்புறம், கொஞ்ச நேரம் கூல் ஆனதுக்கு அப்புறம் தான் ஷீல் பி கட்டிங் இட் இன்டு த ஷேப்ஸ், தேவையான ஷேப் டைமண்டாவோ இல்லைனா ஸ்கொயராவோ கட் பண்ணுவாங்க. ஸோ இங்க நமக்கு மோல்டா, ஒரு பெரிய மோல்டா எடுத்துக்கிட்டது பிளேட்டு தான். ஸோ என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்ல நம்ம ஊத்த போறோம். அதை விட ஈஸியா பண்ண, ஐ டோன்ட் நோ, அந்த இப்போ சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் டவ் இருக்கு, DOUGH டவ், அதாவது அந்த கிளேவே வந்து கலர் கலர் கிளே கொடுத்துட்டு அவங்களே அந்த மோல்டு கொடுத்துருப்பாங்க. சில இதில் வந்து ஆப்பிள் ஷேப்புக்கு அந்த ஆப்பிள் மாதிரி ப்ரெஸ் பண்ணி அந்த மோல்டு இது இருக்கும், இல்லைனா கிரேப்ஸ் ஷேப். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் மோல்ட். ஸோ இட்ஸ் பீன் போர்ட் இன் டு தட் மோல்ட் டு கெட் த ரிக்வயர்ட் ஷேப் அந்த சைஸ். திஸ் கேன் பி டன் எதர் பை ஹேண்ட் மோல்டிங் ஆர் மெக்கானிக்கல் மோல்டிங். அண்ட் ஹேண்ட் மோல்டிங்னா கண்டிப்பாக டிஏரிங் தேவை. இன்கேஸ் மெக்கானிக்கல்லையும் லோ ப்ரெஷர் கொடுத்து ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்னா டிஏரிங் இஸ் ஆல்சோ ரிக்வயர்ட். Then finally, drying and firing. The moisture on the wall tile is removed by drying using the tunnel dryers. Then finally, firing here. In a firing, the alumina pata na 1700 to 1800 degrees Celsius. So this temperature is very important. So for today, let me stop with this.